ஹே குட்டீஸ், வெல்கம் டு குட்டி குட்டி ஸ்டோரி. இன்று பப்ளு ஒரு சின்ன ப்ராப்ளம்ல இருக்கான். தும்பு அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவானா? அவன் அதை சால்வ் பண்ணுவானா? லெட்ஸ் வாட்ச் டுகெதர். காலை நேரம். பச்சை புல்லில் பப்ளு அமைதியா நின்றுக்கிட்டிருந்தான். ஆனா அவன் முகத்தில் சின்ன சோகம் இருந்தது. எனக்கு எதுவும் சரியா வரல அன்னு அவன் மெதுவா சொன்னான். அந்த நேரம் தும்பு அவனை பார்த்துக்கிட்டு வந்தான். ஏன் பப்ளு சோகமா இருக்கே அன்னு கேட்டான். பப்ளு ஒரு பந்தை காட்டினான். இத நான் டச் பண்ண முடியல அன்னு சோகமா சொன்னான். தும்பு சிரிச்சு சொன்னான், முடியாதில்லை பப்ளு, முயற்சி பண்ணு. பப்ளு கொஞ்சம் பயந்தான். ஆனா தைரியமா ஜம்ப் பண்ண முயன்றான். அடடா, கீழே விழுந்தான். முடியல அன்னு அவன் சோகமா உட்கார்ந்தான். தும்பு அருகில் வந்து மெதுவா சொன்னான், ஒரே தடவையில் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க, மீண்டும் முயற்சி பண்ண. பப்ளு மெதுவா எழுந்தான். சரி, நான் மீண்டும் ட்ரை பண்ணுவேன் அன்னு சொன்னான். அவன் மீண்டும் ஜம்ப் பண்ணினான். இந்த முறை கொஞ்சம் உயரம் போனான். ஹே, இது கொஞ்சம் பெட்டர் என்ன அவன் சிரிச்சான். அவன் தினமும் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சான். மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணினான். ஒவ்வொரு தடவையும் அவன் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆனான். ஒரு பெரிய ஜம்ப், பந்து ஆல்மோஸ்ட் டச் பண்ணினான். வாவ் அன்னு அவன் சந்தோஷமா கத்தினான். ஆனா இன்னொரு தடவை தவறினான். ஆனா இந்த முறை அவன் சோகப்படல. பரவாயில்லை, நான் முடிப்பேன் அன்னு கான்ஃபிடென்ட்டா சொன்னான். இப்போ அவன் ஃபுல் எனர்ஜியோட ஜம்ப் பண்ணினான். அடடா, பந்த டச் பண்ணிட்டான். நான் முடிச்சேன் அன்னு அவன் மகிழ்ச்சியா கத்தினான். தும்பு கிளாப் பண்ணினான். அதுதான் என் ஃப்ரெண்ட் அன்னு ப்ரௌடா சொன்னான். இப்ப பப்ளு சந்தோஷமா நிற்கிறான். அவன் ஒரு பெரிய லெசன் கற்றுக்கொண்டான். நான் முயற்சி பண்ணுவேன், நான் முடியும். முயற்சி செய்தால்தான் வெற்றி வரும். மீண்டும் முயற்சி பண்ணினா நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பப்ளு அண்ட் தும்பு ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி ஒரு கியூட் ஸ்டோரிஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த இன்னொரு சூப்பர் ஸ்டோரியில சந்திப்போம். வெயிட், பப்ளு ஒரு விதை நட்டான். ஆனா அது க்ரோ ஆகவே இல்ல. அவன் என்ன பண்ணுவான்? காத்திருந்தால் கிடைக்கும். நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். காத்திருந்து காணலாம் இன்ட்ரெஸ்டிங் கதைகளை.